Drunk and tipsy in the shop, call and curry on the house, vibing with the nut bomb, tripping on. Hello friends, நான் உங்க பிரசாந்த் பேசுறேன். இன்னைக்கு பேச போற டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா hyperloop trains பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். hyperloop trains உலகத்திலே ரொம்ப வேகமான போற ஒரு ட்ரெயின்னு பாத்தீங்கன்னா hyperloop train தான். கிட்டத்தட்ட 760 km ஸ்பீட்ஸ்ல வந்து hyperloop train போகும்னு சொல்றாங்க. இது வந்து எங்க வந்து ப்ராஜெக்ட்ஸ் வந்து இப்போ கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இந்தியாவுல மும்பை டு புனே வந்து இந்த ப்ராஜெக்ட்ஸ் வந்து டெவலப் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. வெர்ஜின்ற ஒரு கம்பெனி தான் வந்து இந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே டெவலப் பண்ணிட்டு இருக்கு. எப்படா இது வந்து 760 km ஸ்பீட்ஸை வந்து அட்டைன் பண்ணுறதுன்னு நிறைய பேர் வந்து கேள்வி கேட்பீங்க. எப்படின்னா பார்த்தீங்கன்னா மேக்னெட்டிக் லெவிடேஷன்ற ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணி தான் வந்து இவ்வளோ ஸ்பீடை வந்து இந்த ட்ரெயினை வந்து அட்டைன் பண்ணுது. கிட்டத்தட்ட அந்த ட்ராக்கே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிலிண்டர் ஷேப்பில் தான் அந்த ட்ராக்கே இருக்கும். ஒரு டனல் மாதிரி இருக்கும். அந்த டனலில் வந்து எந்த ஒரு காற்றுமே இருக்காது. ஒரு வெஹிக்கிளை ஒரு தடுத்து நிறுத்துறதுக்கான ஒரு முக்கியமான காரணம் வந்து அந்த வெஹிக்கிளோடைய காற்று தான். அந்த வெஹிக்கிளை சுற்றி இருக்க காற்று வந்து தடுத்து நிறுத்திக்கிட்டே இருக்கும். இந்த ஒரு ட்ரெயினில் வந்து அந்த பிரச்சனை இருக்கவே இருக்காது. அந்த டனலை சுற்றி ஃபுல்லாகவே வேக்யூமாக இருக்கிறதுனால வந்து அந்த ட்ரெயின் வந்து ரொம்பவே வேகமாக போகுது. மேக்னெட்டிக் லெவிடேஷன் டெக்னாலஜினா கீழே வந்து மேக்னெட்ஸாக அந்த ட்ராக் ஃபுல்லாகவே இருக்கும். அதனால் வந்து அந்த ட்ரெயினே மிதக்கிற மாதிரியான ஒரு ஸ்டேஜில் இருக்கும். அதனால் அந்த ட்ரெயின் ரொம்பவே வேகமாக போகுது. இதே டெக்னாலஜி தான் வந்து புல்லட் ட்ரெயின்ஸ்லையும் யூஸ் பண்ணி 360 km ஃபாஸ்ட்டில் வந்து புல்லட் ட்ரெயின் வந்து இப்போ போயிட்டுருக்கு. இந்த ப்ராஜெக்ட்னால என்னென்ன யூஸாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் வந்து 21 நிமிஷத்தில் பெங்களூர்லேருந்து சென்னைக்கு நீங்கள் போயிடலாம். அதே மாதிரி வந்து புனே டு மும்பை வந்து அரை மணி நேரத்துக்குள்ளே போயிடலான்னு சொல்கிறாங்க. இதனால் பில்லியன் கணக்கான பேருக்கு வந்து வேலை வாய்ப்புகள் வந்து இந்தியாவில் வந்து வரும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் யோசிச்சு பார்த்துக்கோங்க. நீங்கள் காலையில் வந்து ஏஞ்சி வேலைக்கு வந்து மும்பைக்கு போகிறீங்க. மதியம் வந்து 1 மணி நேரத்துலேயே மும்பையிலேருந்து சென்னைக்கு வந்து திரும்பி வந்துடுறீங்கன்னா எவ்வளோ சூப்பரான ஒரு டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜி வந்து 5 இயர்ஸ்க்குள்ளே வந்து இந்தியாவில் ஃபுல்லாகவே இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுன்னு சொல்கிறாங்க. இதோடைய காஸ்ட் வந்து அரௌண்ட் வந்து ஒரு டிக்கெட் காஸ்ட் வந்து 1500லேருந்து 2000 வரைக்கும் இருக்கும்னு இப்போ சொல்லியிருக்காங்க. இதோடைய சீட்ஸ் வந்து ரொம்பவே கம்மி தான். ஒரு கம்பார்ட்மெண்ட்டுக்கு 32 சீட்ஸ் தான் வந்து அலோகேட் பண்ணியிருப்பாங்க. ட்ரெயினில் வந்து ஜன்னல்ஸே வந்து கிடையாது, விண்டோவே கிடையாது, ஃபுல்லாகவே க்ளோஸ்டாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ ப்ரெஷரை வந்து ஹியூமனால் வந்து தாங்க முடியாது. அதனால தான் வந்து இந்த ஒரு கம்பார்ட்மெண்ட் ஃபுல்லாகவே ஜன்னல்லே இல்லாமல் வந்து டெவலப்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை வந்து டெஸ்ட்டும் பண்ணிட்டாங்க வெர்ஜின் கம்பெனி. சக்ஸஸ்ஃபுல்லாக இவ்வளோ கிலோமீட்டர்ஸ் போகுதுன்னு சொல்லிட்டு. அதனால தான் நம்ம இந்தியாவிலையும் ப்ராஜெக்ட்ஸ்லாம் ஆரம்பித்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னும் நம்ம சாகிறதுக்குள்ளே இந்த ஒரு ட்ரெயினில் வந்து கண்டிப்பாக போயிடுவான்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். தட்ஸ் இட் த எண்ட் ஆஃப் த வீடியோ. அப்புறம் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து ஏதாவது வந்து ஒரு டாபிக்ஸ் நீங்கள் வந்து பேசணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.